எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சினிமாச்சாரியா பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போகிற படம் மக்கள் செல்வன். தன்னோட திறமையான நடிப்பாலையும் தரமான படங்கள்னால பிரபலமாகியுள்ள நடிகர் விஜய் சேதுபதி நடிப்பில் வெளிவந்திருக்கிற தர்மதுரை. தென்மேற்கு பருவக்காற்று மற்றும் நீர்ப்பறவை இயக்குனர் சீனிவாசசாமி இயக்கம். கல்லூரி காதலியா சிருஷ்டி தாங்கே, முதிர்ச்சியான நடிப்பில் தமனா, இயல்பான நடிப்பில் கவர்கிற ஐஸ்வர்யா ராஜேஷ், கதையோட்டத்தோட வர கஞ்சா கருப்பு மற்றும் சிறந்த நடிகர் ராஜேஷ், சிறந்த நடிகர் ராதிகான்னு படம் முழுக்க அனுபவ கூட்டணியோட திரைக்கதை அமைச்ச இயக்குனர் திறமை பிரமாதம். கதைன்னு பார்த்தா டாக்டருக்கு படித்த விஜய் சேதுபதி சொந்த கிராமத்தில் வேலை பார்க்குறாரு. அதே கிராமத்தில் விஜய் சேதுபதியோட உடன் பிறந்த 3 பேர் நடத்துகிற ஏல சீட்டு மற்றும் வட்டி தொழில் பிடிக்காம அவங்க விரோதத்துக்கு ஆளாகி அவரையே கொலை செய்யறதுக்கு திட்டம் போடுற அளவுக்கு ஆகுது பிரச்சனை. எதுக்காக விஜய் சேதுபதியை வீட்டில் அடைச்சி வைக்கிறாங்க? ஏன் கொலை செய்கிற அளவுக்கு விரோதம்? டாக்டருக்கு படித்தவர் ஏன் எந்நேரம் குடிபோதை இருக்காரு? கூட பிறந்தவரையே கொலை பண்ணுற அளவுக்கு என்ன தகராறு? டாக்டருக்கு படிக்கும்போது என்ன பண்ணாரு? காணா போன பணத்தோட எங்கே போனார்? இப்படி நிறைய கேள்விகளுக்கு 3 விதமான காலகட்டத்தில் 3 விதமான தோட்டத்தில் ஃப்ளாஷ்பேக் காட்சிகளாக திரைக்கதை அமைச்சிருந்தாலும் படத்தோட வேகம் குறைவு தான் ஒரே குறை. மற்றபடி தர்மதுரை ஒரு நல்ல படம் பார்த்த உணர்வு தருவது நிஜம். மொத்தத்தில் தர்மதுரை சுவாரஸ்யத்தின் அதிபதி விஜய் சேதுபதி. நன்றி. நான் உங்கள் சினிமாச்சாரியா.